சந்தியா என்னங்க என்னம்மா டிஷ் இன்னைக்கு? டைம் ஆயிடுச்சு இல்லைங்க, அதனால ஈஸியா வீட்டில் இருக்கிறத வச்சு பன்னீர் கொஜ்ஜு, அதாவது பன்னீர் கிரேவி மாதிரி சிம்பிளா செஞ்சுட்டு ரெடிமேட் பரோட்டாவே நிறுத்தி ஃப்ரை பண்ணி சாப்பிட்டுக்கலாம். டைம் ஆயிடுச்சு. ஓகே ஓகே. ஃபர்ஸ்ட் பட்டர் போடுறாங்க. நெக்ஸ்ட் ஆனியன் போட்டுக்கலாமா? ஃப்ளேம் ஜாஸ்தி வச்சு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு 3 ஆனியன் போட்டுருக்கேன். தக்காளி கட் பண்ணலையா? இப்போ நம்ம தக்காளி கட் பண்ணலான்னு வச்சுக்கோங்க. ஒரு சின்ன டிப்ஸ் சொல்லிட்டா, வெங்காயம் வதங்கிட்டுக்குள்ள கடகடான்னு போட்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி போட்டுக்கலாம். டைப் சேவ் இருக்கு. அதுதான் சொன்னேன். இப்போ இஞ்சி பூண்டு 1 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. டொமேட்டோ போட்டுக்கலாமா? என்ன டிப்ஸ் சொல்லிட்டா? என்னம்மா அது? தக்காளி சீக்கிரம் வதங்கினா என்ன பண்ணணும்? தக்காளி போட்டுட்டு கொஞ்சம் கல் ஃப்ரை பண்ணிடணும். சீக்கிரம் வதங்கிடும். யாருக்குமே தெரியாது இல்ல அது. புதுசா நான் சொல்றதா இருக்கு. இப்போ ஆனியன் கிரைண்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கிரேவியா வரணும் இல்லையா பரோட்டாக்கு, அதனால கிரைண்ட் பண்ணி ஆனியன் பேஸ்ட் ரெடி. நீங்க என்ன டிப்ஸ்ங்க? என்னம்மா? பன்னீர். இப்போ இன்னும் பன்னீர் கட் பண்ணல இல்லையா, அதனால நம்ம என்ன பண்ணலாம், அந்த தக்காளி வேகிறதுக்குள்ள இந்த பன்னீரை கடகடான்னு கட் பண்ணிடலாம். டைம் சேவ் ஆயிடும் இல்லையா? இது வந்துட்டு நந்தினி பன்னீர், எங்க பெங்களூர்ல ஃபேமஸான பன்னீர் இதுதான். அதாவது ஹோம்மேட் மாதிரியே இருக்கும், நல்ல குவாலிட்டி, பசங்களுக்கும் எந்த பயம் இல்லாமல் கொடுக்கலாம், நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும், நல்ல ஹோம்மேட் குவாலிட்டியாக இருக்கும். இப்போ நம்ம இதை கட் பண்ணிக்கலாங்க. தக்காளி வதங்கிட்டுக்குள்ள இது பாருங்க இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நம்ம வீட்டில் செய்கிற மாதிரியே. இப்போ கட் பண்ணிக்கலாம். இப்போ இதுல சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். நான் எப்பவுமே சக்தி சில்லி பவுடர் தான் யூஸ் பண்ணுவேன். சேம் அதே மாதிரி சக்தி தனியா பவுடர், நல்ல ஃப்ரையா இருக்குங்க. இப்போ ஆனியன் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது கிரேவியா வரட்டும், கிரேவியா இருக்கட்டும், ஆட் பண்ணி இது ஆனியன் பேஸ்ட் போட்டு இருக்கு. இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கிட்டோம். இது மூடி
கிச்சன் கிங் மசாலா டேஸ்ட் வரதுக்கோசரம் இதை ஆட் பண்ணிக்கலாம். மசாலா கொஞ்சம் இப்போ பன்னீர் ஆட் பண்ணிக்கலாம். இது கொதிக்கவும் பன்னீர் கொதிக்கவும் சரியா போயிடும். நல்லா இப்படி இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் வேகட்டும். சால்ட் வேணும்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது இன்னும் 5 minutes குக் ஆகணும். இது குக் ஆகிட்டு நம்ம இப்படிக்கா தவா வச்சுட்டு பரோட்டா ஃப்ரை பண்ணிக்கலாம். பரோட்டா ரெடிமேட் பரோட்டா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இதுக்கு கல் கருப்பா இருக்குதுன்னு பார்க்காதீங்க. இந்த கல்லில் செய்கிற ருசி எதுலேயுமே வராது. தோசையாக இருக்கட்டும், சப்பாத்தியாக இருக்கட்டும், ஃப்ரையாக இருக்கட்டும், எதுவுமே ஆம்லேட்டாக இருக்கட்டும். இது ரெடிமேட் பரோட்டா ஆல்ரெடி இது கொஞ்சம் குக் ஆகிருக்கும். ஜஸ்ட் இப்படிக்கா திருப்பி போட்டு குக் பண்ணி எடுத்துடலாம். இப்போ தேவை போட்டுக்கலாம். ஸ்பூன் ஆயில் சேர்த்து ஊற்றிக்கலாங்க. பரோட்டாக்கு நிறைய எண்ணெய் ஊற்றினா கூட சாப்பிடவும் ரொம்ப ஈஸியாக சாஃப்டாக இருக்கும். இல்லைன்னா கட்டியாக இருக்கும். இப்போ இந்த பக்கமும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதோ பன்னீர் கிரேவி ரெடி. எங்க ஃபைனலி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி தூவிக்கலாம். டெக்கரேஷன். எங்க பரோட்டா ரெடி ஆயிடுச்சுங்க. இதோ ரெடிமேட் பரோட்டா சூடாக இருக்குங்க. இப்போ இந்த பரோட்டாவை இப்போ ஈஸியாக இருக்கும் நம்ம சாப்பிட. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க இந்த பரோட்டா. ஆனால் சூடாக சாப்பிடணும், இல்லைன்னா கட்டியாக இருக்கும். அவசர அடி சமையல் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பரோட்டாக்கு நான் பன்னீர் இருக்கு, சூப்பராக இருக்குங்க. இன்னுங்க நீங்களும் வாங்கிக்கோங்க. இப்படி பன்னீர் வச்சு இப்படி இருக்கு. சூப்பராக இருக்கும். தேங்க்யூ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.